ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் பிரணாம்ஸ் எல்லாருக்கும். நல்லபடியாக நம்ம பகவத்கீதை L1ல நம்ம கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம என்னென்ன சாப்டர்ஸ் பார்த்தோம்னா, சாப்டர் 1ல் அர்ஜுன விஷாத யோகம் பார்த்தோம். அதுக்கப்புறம் கீதையின் சாராம்சம் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து கர்மயோகம் அப்படின்றத பார்த்தோம். நேற்றுக்கு ஞான யோகம் அப்படின்றத பார்த்தோம். ஸோ இது வரைக்கும் என்னென்னா, நம்ம வந்து என்ன பண்ணணும், முக்கியமாக பகவத்கீதை என்னென்னா நம்மளுக்கு லைஃப் மேனுவல். சரிங்களா? அதுக்கப்புறம் மோட்டிவேஷ்னல் தெரப்பி. நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து நம்மக்கிட்டேருந்து போக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து வாழ்க்கையின் வழிகாட்டி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணால் அர்ஜுனன் அப்படி நம்ம நல்லபடியாக ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அதுதான் நம்ம வந்துட்டு முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். எப்படி அவங்க யார்கிட்ட சரணாகதி பண்ணாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களோட அந்த சேலஞ்சஸ்லாம் அவங்க எப்படி ஓவர் கம் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம வந்துட்டு கவனமாக பார்த்துக்கிட்டே வரணும். கர்மா அப்படின்றது செயல்கள். ஏன்னா நம்ம நிறைய செயல்கள் பண்ணுறோம். தினம் தினம் நிறைய செயல்கள் பண்ணுறோம். நிறைய பிரிவுகளில் நிறைய செயல்கள்லாம் பண்ணுறோம். செயல் என்னென்னா ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு நெருப்பு மாதிரின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து நெருப்பை வந்து தெரிஞ்சு தொட்டாலும் சரி, தெரியாமல் தொட்டாலும் சரி. சரிங்களா? சுட தான் செய்யும் இல்லைங்களா? இப்போ வந்து ஒரு குழந்தை போய் நெருப்பை தொடுது, விளக்கு எரியுது, அதை போய் தெரியாமல் தொட்டுருது. சுடாமல் இருக்குமா? நெருப்புக்கு தெரியுமா இந்த குழந்தை தெரியாமல் பண்ணுச்சு, அதனால் அது நம்ம வந்து அதை வந்து ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தெரியுமா? இல்லை. சுட தான் செய்யும். அதோட நேச்சர் அதுதான் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் நமக்கும் கர்மா அப்படின்றது என்னென்னா, தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாமல் பண்ணாலும் அதோட பலனை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்றது தான் லா ஆஃப் நேச்சர். சரிங்களா? எனக்கு தெரியாது, அதனால் நான் இந்த தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம விதிவிலக்காயிட முடியாது. சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கவனமாக இருக்கணும் கர்மாவில். அதனால தான் 6 அத்தியாயங்கள் கர்மாவை பற்றி நம்ம பார்க்குறோம். அதாவது கர்ம யோகம் அப்படின்றதுல முக்கியமாக பிரத்யேகமாக 3rd சாப்டர் அதுலேருந்து. சரிங்களா? அதுக்கப்புறம் ஞான யோகம் நேற்றுக்கு பார்த்தோம். ஆனால் கர்மாவை எப்படி பண்ணணும் அப்படின்ற அந்த ஞானம் அதில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல்கள். ஏன்னா நேற்றுக்கு ஒரு விஷயம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அக்கர்மாவில் கர்மா, கர்மாவில் அக்கர்மா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து சாண்டிங் பண்ணுறோம். அதில் வந்து நம்மளோட பேச்சு அப்படி ஒரு செயல் அது வந்து சரிங்களா? சாண்டிங்கிறது ஒரு செயல் தானே இல்லையா? அது வந்து ஒரு செயலாக இருக்குது. அதே டிவோஷனல் சர்வீஸாக வருது. அதே மாதிரி டிவோஷனல் சர்வீஸில் நம்மளோட செயலும் அடங்கிடணும். அதனால இந்த இந்த ஸ்லோகத்தை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, பகவானோட உபதேசத்தை வச்சு என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, என்னோட செயல் வேறு, பக்தி மார்க்கமான செயல் வேறு அப்படின்ற அந்த பிரிவே இருக்கக்கூடாது. பக்தி மார்க்கமான செயல்லே என்னோட செயலும் அடங்கியிருக்கணும். அதே மாதிரி என்னோட செயல் பக்தி மார்க்கமான செயலாக இருக்கணும் அப்படின்றது அந்த அக்கர்மா. அர்ஜுனன் வந்து ப்ரிஸ்கிரைப் டியூட்டியாக போர் பண்ணணும். அதே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, தர்மத்துக்காக பகவானோட கட்டளையில் பண்ணுறாங்களா, அப்போ அது வந்து என்ன ஆகிடுது, அக்கர்மாவாயிடுது. அதே மாதிரி பக்தனா பகவான்கிட்ட அவங்க வந்து பக்தி பண்ணுறாங்க, பக்தி சேவையில் ஈடுபடுறாங்க. அதே சமயத்தில் பகவானுக்காக போர் பண்ணும்போது தர்மத்தின் படி அதுலேயே அவங்களோட சத்திரிய தர்மம் அதில் அடங்கிடுது இல்லைங்களா? ஸோ அது மாதிரி நம்ம நல்லபடியாக நம்மளுடைய எல்லா செயலும் கிருஷ்ண உணர்வில் நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற அந்த நாலேஜை தான் நம்ம நேத்திக்கு அத்தியாயத்தில் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் கிருஷ்ண உணர்வில் செயல்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த செயல்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ செயல் அப்படின்றது ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவே கூடாது. ஏன்னா பகவான் நமக்கு எல்லாமே நல்லபடியாக கொடுக்குறாங்க. பகவத்கீதை கொடுக்குறாங்க, அவதாரங்கள் எடுக்கிறாங்க, குரு பரம்பராவை கொடுக்குறாங்க, ஆச்சாரியர்களை கொடுக்குறாங்க, குரு மகாராஜ்லாம் கொடுக்குறாங்க, டிவோட்டிஸை கொடுக்குறாங்க. நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியாக ஸ்ரீகரிச்சுக்கிட்டு நல்லபடியாக நம்ம பக்தியில் முன்னேற்றம் அடையணும் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம பண்ணணும். இது நம்ம பண்ணலை அப்படின்னா தப்பு யார் மேலே அப்படின்னா, எப்படி நான் சொல்கிற ஒரு எக்ஸாம்பிள் தான். இப்போ நம்ம குழந்தைங்க இருக்காங்க, நம்ம ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்து விட்டுடுறோம், அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்துட்றோம் சரிங்களா? ஆனால் அவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்க ஒழுங்காக படிக்கலை அப்படின்னா அது பேரண்ட்ஸோட தப்பாகுமா, குழந்தையோட தப்பாகுமா? குழந்தையோட தப்பாக தான் ஆகும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் பகவான் நமக்காக எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. நாலேஜை கொடுக்குறாங்க பகவத்கீதை மூலயமா. அதுக்கப்புறம் வந்து குருவை கொடுக்குறாங்க, பரம்பரையை கொடுக்குறாங்க. பகவானே அவதாரமாக வந்து குரு மூலயமா நாலேஜை கெயின் பண்ணுறது நேற்றுக்கு நம்ம பார்த்தோம். தத்விதி பிரணி பார்த்தேன்னு அப்படின்ற ஸ்லோகத்தில் இல்லைங்களா? குரு மூலயமா நாலேஜை எடுக்கணும் அப்படின்போது கிருஷ்ணாவாக வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, குரு கிட்ட போய் அவங்களும் வந்துட்டு இப்போ கல்வி எடுத்துக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க? அவ்வளோ அவ்வளோ பெரிய சுப்ரீம் பர்சனல் காடட் எதுக்கு குருக்குள்ளம் போய் நாலேஜை கெயின் பண்ணுறாங்க? நமக்கு சொல்லி காமிக்கிறதுக்கு தான் இல்லைங்களா? நமக்கு இப்படி தான் இருக்கணும்,
இப்படி தான் ஹியூமன் லைஃப்பில் நம்ம வாழணும், இப்படி தான் நீ வந்து இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் நீ வெளியில் வரணும், இது உன்னோட இடம் இல்லை ஜட உலகம் அப்படின்றது, நீ ஆன்மீக உலகத்தில் என்னோட இருக்க வேண்டியவன் அப்படின்றத நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் எல்லாமே. நம்ம மேலே பர்சனல் கேர், பர்சனல் அட்டென்ஷன். சரியா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண, நல்லபடியாக ஸ்ரீகரிச்சுக்கிட்டு நம்ம நல்லபடியாக பக்தி பண்ணி முன்னேற்றம் அடையணும், நம்மளை சுற்றி உள்ளவங்களையும் பக்தி மார்க்கத்தில் நம்ம கொண்டு வரணும். அதுதான். சரியா? ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ வந்துட்டு மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடுவோம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? வேண்டாமா? மாதாஜி இதுல நிறைய குழப்பம் இருக்கு. பிரபு பாதா பிரணாம் மங்களாச்சரம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதெல்லாம் என்னன்னு எனக்கு கிளாரிபிகேஷனே இல்லைங்க. கிளாரிபிகேஷன் வந்துடும் மாதாஜி. ஒரு நிமிஷம் நான் ஆஃபர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामग्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपातान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपाताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரி ஓம் தத்சத். ஓம் நம பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம வந்து 5th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? हरे कृष्ण माताजी वासिकं அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच सन्न्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं च संयससि यच्छ्रेये येदयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், கிருஷ்ணரே, முதலில் செயல்களை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவ்விரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இங்கே மறுபடியும் எப்படி வந்து 3rd சாப்டர் ஸ்டார்டிங்கில் செயல் பண்ணணுமா இல்லை செயலை துறக்கணுமா அப்படின்னு அர்ஜுனன் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. பகவான் வந்து செயல் பண்ணணும், உன்னோட சரீரத்தை பாதுகாத்துக்கிறதுக்காக செயல் பண்ணுற ஒரு நிர்பந்தத்தில் தான் ஆத்மாக்கள்ல நம்மள இருக்கும் இல்லைங்களா? அதனால செயலை தொடர்ந்து நம்மளால இருக்கவே முடியாது. அப்படின்னும் போது அந்த செயலை நம்ம பக்தி மார்க்கமாக செய்யணும். அதை தான் பகவானுக்கு நமக்கு சொல்கிறாங்க. அதனால் செயலை துறக்கிறது அப்படின்றது ரொம்ப பகவான் ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு விஷயம் இல்லை. சரிங்களா? ஆனால் இதில் வந்து நம்ம இன்னொரு விஷயமும் நம்ம கவனிப்போம். இப்போ 5th சாப்டரில் துறவு அப்படின்னு வரும்போது, சரிங்களா, அந்த இடத்துல வந்து பகவான் என்ன சரி நம்ம அப்படி ஸ்லோகத்தோட பார்க்கலாம். சரிங்களா? இப்போ அர்ஜுனன் என்ன சொல்கிறாங்கன்னா, பக்தி மார்க்கமான செயல் பண்ணுறதா இல்லை செயலை துறக்கிறது சிறந்ததா, எது சிறந்தது அப்படின்றத இங்கே வந்து கேட்குறாங்க. இது இந்த மாதிரி ஏன் வந்து அர்ஜுனருக்கு குழப்பங்கள் வந்துச்சு அப்படின்றதுக்கான விஷயங்கள் தான் நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? என்னென்னா, வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது அப்படின்றத நம்ம இங்கே எடுத்துக்கிறோம். எதனாலனா, இப்போ அர்ஜுனனுக்கு ஒரு விஷயம் நம்ம ஆரம்பத்துலேருந்தே கவனிக்க ஒரு விஷயம் என்னென்னா, அர்ஜுனருக்கு எந்த குழப்பமும் கிடையாது. அவங்க பகவானோட ரொம்ப சிறந்த டிவோட்டி. சரிங்களா? அதுவும் நட்பின் உறவில் பகவானோட நல்ல ஒரு என்ன சொல்கிறது உறவில் அர்ஜுனன் இருக்கிறாங்க. என்னென்னா, நம்மெல்லாம் கலியுகத்தில் இப்போ பகவத்கீதை அப்படின்ற ஒன்றே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
நமக்கு தெரியவே தெரியாது. பிறப்பிறப்புலேருந்து நம்ம எப்படி வெளியில வரணும், நம்ம ஃபர்ஸ்ட் ஃபாலன் சொல்ல இந்த உலகத்துல கஷ்டப்படுறோன்றதே நம்ம உணரவே மாட்டோம். ஏன்னா மாயா சக்தி அப்படி இல்லையா? இந்த ஜட உலகம் அப்படிப்பட்டது. நம்ம கஷ்டப்படுறோன்றதே தெரியாமலே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த உலகத்துல நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம் இல்லைங்களா? ஸோ பகவத்கீதையெல்லாம் இல்லைன்னா நான் ஸ்பிரிட் சோல்னு தெரிஞ்சு நான் பகவான் இவங்க தான் அப்படின்னு தெரிஞ்சு பகவானுக்கு பக்தி பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரியாமலே இருந்துருவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது இல்லையா? அதனால தான் பகவான் என்ன பண்ணுறாங்க, நமக்காக பகவத்கீதை கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ யார் மூலியமா கொடுக்கறது? அதுதான் அர்ஜுனன் மூலியமா, தன்னோட டிவோட்டி மூலியமா தான் பகவான் எல்லா விஷயங்களையுமே செய்வாங்க சரிங்களா? அப்போ அர்ஜுனனுக்கு அந்த ஒரு கலங்கம் அப்படின்றது, கலக்கம் அப்படின்றத கொடுக்குறாங்க. கலங்கம் இல்லை, கலக்கம்ன்றது கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, சாத்வீக குணத்துல கலியுகத்துல இருக்கிற ஒரு மனிதன் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு கலக்கம் அவங்களுக்கு சரிங்களா? சரீரம் சார்ந்த விஷயத்துல சாத்வீக குணத்துல இருக்கிற ஒரு மனிதன் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு கலக்கத்தை கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில பகவானோட உபதேசத்தை எப்படி எடுத்துக்கிட்டு நம்ம நம்மள பக்தி மார்க்கத்துக்கு கொண்டு வர்றதுன்றது தான் நம்மளுக்கு லெசன் பகவத்கீதையில் சரிங்களா? நம்ம லேர்ன் பண்ண வேண்டியது அதுதான். ஸோ அப்போ அந்த ஒரு கலக்கம் கொடுத்தாங்க இல்லையா? அதன் காரணமாக இங்கே அர்ஜுனன் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய யோசிக்கிறாங்க சரிங்களா? என் பக்தி தான் பண்ணணுன்றது அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். ஆனால் அவங்க இந்த கலக்கம் காரணமாக யோசிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, 2வது அத்தியாயத்தில் 11 to 30 வரைக்கும் சோல் பற்றி பகவான் உபதேசம் கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஆத்மாவின் அறிவு அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு 2 ஸ்லோகம் நம்ம பார்த்தோம் லெவல் 1ன்றதுனால. அதுக்கப்புறம் அப்போ சோல் நீ சரீரமல்ல ஆத்மா, அதுதான் நம்மளோட முதல் பாடம் ஆன்மீகத்தில் சரிங்களா? ஏன்னா அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சாதான், சரீரம் இல்லை ஆத்மா அப்படின்ற டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சாதான் சரீரம் சார்ந்த விஷயம்லாம் டெம்பரவரியானது, அது நமக்கு அவ்வளவு உயர்ந்தது கிடையாது, நம்மளை இந்த பிறப்பிறப்பு சுழற்சியை அது தக்க வச்சிடுது அப்படின்றது தெரிஞ்சாதான் நம்ம அதுக்கப்புறம் ஆத்மான்றது நிலை என்ன, அது எப்பயுமே எட்டர்னல், பகவானோட அம்சம், பகவானுக்கு பக்தி சேவையில் எப்பயும் ஈடுபடுறது. நேற்றுக்கு நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம் இல்லைங்களா? கல்கண்டோட நேச்சர் என்னன்னா இனிப்பு, மிளகாயோட நேச்சர் என்னன்னா காரம். அதே மாதிரி ஆத்மாவோட நேச்சர் என்னன்னா சேவை செய்யறது. யாருக்கு சேவை செய்யணும்? பகவானுக்கு சேவை செய்யணும். அதுலயும் ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னா சேவை செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், இந்த சரீரத்துக்கு சரீரம் சார்ந்த விஷயத்துக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கோம். சேவை செய்யறது இயல்பு. ஆனா அதே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், சரீரம் சார்ந்த விஷயத்துல சேவை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கணும், அவங்களுக்கு சேவா பண்றோம் இல்லைங்களா? நம்மளோட புலன்களுக்கு சேவா பண்றோம், சரீரம் என்னென்னலாம் விருப்பப்படுதோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் இல்லைங்களா? ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், ஃப்ரெண்ட்ஸை திருப்தி பண்ணுறதுக்காக அவங்களுக்காக நம்ம விஷயங்கள்லாம் பண்ணுறோம், ரிலேட்டிவ்ஸ்க்காக பண்ணுறோம் சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம சேவா பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் யாருக்கு சேவா பண்ணணும்? நம்ம பகவானுக்கு சேவா பண்ணணும் சரிங்களா? அதுதான் நேற்றுக்கே நான் சொன்னேன். அப்போ இவங்களெல்லாம் வேண்டாமா? சரீரம், ஃபேமிலி இதெல்லாம் வேணாமா? வேணும். ஆனால் எப்படின்னா பக்தி மார்க்கமாக நம்ம எதையுமே நம்ம பார்க்கணும் அப்படின்றது தான் சரிங்களா? கர்மாவில் அக்கர்மா, அக்கர்மாவில் கர்மா, அந்த முறையில் நம்ம எல்லாமே கொண்டு போகணும். அட்டாச்மெண்ட்டு கிருஷ்ணா கிட்ட தான் இருக்கணும் சரிங்களா? ஆனால் கேரிங்காக அன்பாக பார்த்துக்கிறது அப்படின்றது எல்லா ஆத்மாக்களையும் நம்ம கேரிங்காக அன்பாக நம்ம பார்த்துக்கலாம் சரிங்களா? ஸோ அதுதான். ஸோ அந்த வகையில் ஆத்மா அப்படின்ற அந்த நாலேஜை நம்ம நல்லபடியாக, ஏன்னா ஆத்மாவோட நேச்சர் என்ன, சேவை பண்ணுறது, அதுவும் பகவானுக்கு பக்தி சேவையில நம்மளை ஈடுபடுத்திக்கிறது. அதுதான் நம்மளோட எப்பயுமே இருக்கிற ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் சரிங்களா? ஆத்மா அப்படின்னாலே பகவானுக்கு பக்தி சேவை பண்ற நிலை. எப்படி மிளகாய்க்கு காரமோ, இனிப்புக்கு சர்க்கரைக்கு அது கல்கண்டுக்கு இனிப்பு, அதுதான் நிலையோ, அதே மாதிரி ஆத்மா அப்படின்னாலே பகவானுக்கு நித்திய சேவை பண்ணணும். அதாவது சேவைன்றது என்னன்னா அன்பின் வெளிப்பாடு, பக்தி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம பர்ஃபெக்டாக இருக்கிறோம். ஸோ அதனால நம்ம நான் சரீரமல்ல ஆத்மா அப்படின்றது பேசிக்காக நம்ம அவசியம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? செகண்ட் சாப்டரில் அதான் நிஷ்காம கர்ம யோகம் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் தான் ஆத்மாவுக்கு பந்தப்படுது. நம்ம எதையாவது பலனை எதிர்பார்த்து செயல்கள் செஞ்சிடும் இந்த உலகத்தில். அதனால நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் ஆத்மாவுக்கு சிக்கல்
அப்போ இந்த விஷயங்கள்லாம் நாம் வந்து பார்த்துட்டு வரோம் இல்லையா. அப்போ பக்தி சேவையால் பௌதிக பந்தத்திலிருந்து பிடிக்கப்படுவதை விளக்குகிறது. 46லேருந்து 53 வரைக்கும் பக்தி மார்க்கமாக செயல் பண்ணும்போது அது நம்மள இந்த பௌதிக பந்தத்திலேருந்து விளக்குது அப்படின்றதையும் நம்மளுக்கு பகவான் வந்து குறிப்பிடுறாங்கன்றதை பார்க்குறோம். சரிங்களா. அதுக்கப்புறம் ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை அப்படின்றதையும் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. 3rd சாப்டரில் அதாவது ஒருத்தவங்க வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா. நான் 3rd சாப்டர் பார்க்கும்போது மரத்தோட வேருக்கு தண்ணி ஊற்றுனா மரமே செழிப்பாக இருக்கும் இல்லைங்களா. அது மாதிரி நம்ம சாப்பிட்றோம், சாப்பாடு வந்து வயிறுக்கு தான் போகுது, ஆனால் சரீரம் ஃபுல்லாக அந்த எனர்ஜி பரவி சரீரமே ஆக்டிவாக இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒன்ஸ் நம்ம வந்து பகவானுக்கு பக்தி பண்ணுற நிலைக்கு வந்துட்டோம் அப்படின்னா நமக்குன்னு எந்த கடமையும் கிடையாது. சரிங்களா. இந்த பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணம் இல்லை வேறு ஏதாவது சில சம்ஸ்காரங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கிடையாது. ஆனால் அந்த நிலைக்கு வர வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணணும். சரிங்களா. அது கவனமாக இருக்கணும் நம்ம. ஸோ அதனால் ஞானத்தின் தளத்தில் கடமை அப்படின்றது கிடையாது அப்படின்றது 3rd சாப்டரில் நம்ம பார்க்குறோம். அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தலத்தில் உச்சமடைகிறது அப்படின்றதையும் 4th சாப்டர்லையும் பார்க்குறோம். சரிங்களா. 3rd சாப்டர் 4th சாப்டரில். ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு மறுபடியும் அர்ஜுனன் என்ன சொல்கிறாங்க, பகவான் என்ன சொல்கிறாங்கன்னா, மறுபடியும் ஏஞ்சி போர் பண்ணு, பக்தி தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் ஏஞ்சி அதுவும் சாதாரண ஒரு செயலா அப்படின்னா இல்லை, ரொம்ப பெரிய ஒரு போர் மகாபாரதன்றது. அதில் போய் மறுபடியும் ஈடுபட சொல்லும்போது கேஸ்லி வாருன்னு சொல்லுவாங்கள்ல, மகாபாரத போர், கோடிக்கணக்கான பேர் பங்கெடுத்துக்கிட்ட போர், அது வம்சமே அங்கே இருக்குது, நிறைய அரசர்கள் இருக்காங்க, நிறைய பிரஜைகள் இருக்காங்க. ஸோ அந்த போரில் கலந்துக்கணும் அப்படின்னும் போது அர்ஜுனனுக்கு வந்து குழப்பம் வருது. சரிங்களா. செயலை பண்ணணுமா இல்லை பண்ணக்கூடாதா அப்படின்னு வந்து அர்ஜுனன் வந்து கொஷின் கேட்குறாங்க. அவங்களுக்கு ஏற்படுற அந்த சந்தேகத்துக்கான குழப்பங்களுக்கான ரீசனை நம்ம இப்போ பார்த்தோம். சரிங்களா. யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணுமா? வாசிக்கலாம் மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச சந்நியாச கர்ம யோகஸ்ச நிஷ்சரேயச கராவபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோக விசிஷ்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார். செயலை துறத்தல் பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ பகவான் என்ன சொல்றாங்கன்னா, செயலை துறத்தல் பக்தியுடன் செயல்படுதல் ரெண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும் சொல்றாங்க. சரிங்களா. இவ்விரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ செயலை துறத்தல் அப்படின்றது இங்கே எது பகவான் எந்த விஷயத்தில் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துறவு. இப்போ வந்து முனிவர்கள் ரிஷிகள்ல நம்ம பார்க்குறோம்ல, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா மெடிடேட் பண்ணுவாங்க இல்லைங்களா. பகவானை வந்து இதயத்தில் வச்சுட்டு மெடிடேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையிலையும் அவங்களுக்கு வந்து சாயுஜ்ய முக்தி அப்படின்றது கிடைக்கும். சரிங்களா. அதே மாதிரி பக்தி சேவையில் ஈடுபடும் போது அதுவும் நமக்கு வந்து பகவான் லோகத்தை வைகுண்ட லோகத்தை அடைஞ்சு அங்கே வந்து முக்தி நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா. சாரூப்பிய சாலோக்கிய அந்த மாதிரி முக்தி எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும், சாமிப்பிய சாஷ்டி. ஆனால் பகவான் வந்து இந்த ரெண்டுத்துல எது சிறந்தது அப்படின்னா செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா. ஸோ அதனால் வெறும் மெடிடேஷன் பண்ணி தவம் பண்ணுறது அந்த ஒரு நிலை அது வந்து பண்ணுறதை விட பக்தி மார்க்கமாக செயல்படுறது சிறந்தது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இதில் வந்து நம்ம ஒரு ஸ்டோரி நம்ம பார்க்குறோம், நிருக மகாராஜரோட ஸ்டோரி. சரிங்களா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்த அத்தியாயமே 2 ஸ்டோரியில் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாம். சரிங்களா. என்ன அப்படின்னா ஒன்று வந்து பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள்னால ஏற்படுற விஷயம் என்ன அப்படின்றத பார்ப்போம் ஒரு ஸ்டோரியில். இன்னொன்று வந்து பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடுறதுனால ஏற்படுற விஷயம் என்ன அப்படின்றத தான் பார்ப்போம் 2 ஸ்டோரியில். சரிங்களா. இப்போ நம்ம இங்கே பார்க்கறது வந்து நிருக மகாராஜரோட ஸ்டோரி. நிருக மகாராஜரோட ஸ்டோரியில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசர் இருக்காங்க, அவங்க பேர் நிருக மகாராஜர். அவங்க வந்து நல்ல தர்மப்படி இருக்கிறவங்க, நல்ல சிறந்த அரசர். சரிங்களா. எந்த அதர்மம்லாம் பண்ணுறவங்களாம் இல்லை, ரொம்ப நல்ல அரசர். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணுறாங்க தினம் தினம். ஆனால் எதுக்காக பண்ணுறாங்கன்னா பலனை எதிர்பார்த்து பண்ணுறாங்க. இந்த மாதிரியான தர்மப்படி ஆட்சி பண்ணி தான தர்மங்கள்லாம் பண்ணால்
சொர்க்கத்தில் அடையலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பலனை எதிர்பார்த்து நம்மளுக்கு பூஜைகள்லாம் செய்வோம் இல்லையா? கஷ்டங்கள்லாம் போகணும்னா உடனே கணபதி ஹோமம் பண்ணுவோம் வீட்டில் இல்லைங்களா? அப்புறம் பணம் வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி மகாலட்சுமி பூஜை பண்ணுவோம். ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் பண்ணுறோம். அது மாதிரி பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஒரு நிலையில் அவங்க வந்து நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணி தன்னோட வாழ்க்கையை ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பிராமணனுக்கு அவங்க வந்து ஒரு பசுவை, நல்ல அலங்கரிக்கப்பட்ட பசுவையும் நிறைய இந்த பொன் பொருள் இதெல்லாமும் கொடுக்குறாங்க. அந்த பிராமணனும் ரொம்ப ஹாப்பியாக வாங்கிட்டு போகிறாங்க. சரிங்களா? அன்னைக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா, நைட்டு வந்து அந்த பசு வந்து திரும்பி வந்து அரண்மனையில் உள்ள மற்ற பசுக்களோடய வந்து கலந்துடுது. ஏன்னா ஒரு பசு பக்ஷியோட இயல்பு என்னன்னா, அது எங்கே வளர்ந்துச்சோ அந்த இடத்துக்கு தானாகவே போயிடும். சரிங்களா? அதுக்கு அது தெரியும், வழி தெரியும். அதோட இடத்துக்கு அது போயிடும். அது எங்கே வளர்ந்துச்சோ அந்த இடத்துக்கு. அதே மாதிரி அந்த பிராமணன் வீட்டிலேருந்து அது வந்து அரண்மனையில் மற்ற பசுக்களோட எங்கே இருந்ததோ அதே இடத்துக்கு போயிடுது. இது வந்து அந்த பிராமணனுக்கும் தெரியல, அரசருக்கும் தெரியல. அடுத்த நாள் காலையில் மறுபடியும் அரசர் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பசுக்களை தானம் பண்ணுறாங்க. அப்போ அந்த ஏற்கனவே முதல் நாள் தானமாக கொடுத்த அந்த பசு இருக்குல்ல ஒரு பிராமணனுக்கு, அந்த பசுவை இன்னொரு பிராமணனுக்கு தானமாக கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த பசுவை வந்து அந்த ரெண்டாவதாக வாங்கின பிராமணன் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அப்போ வந்து இந்த முத நாள் ஒரு பிராமணன் வாங்கினாங்க இல்லையா அந்த இதுவை பசுவை, அதை வந்து இவங்க வந்து பார்த்துடுறாங்க. ரெண்டாவதா அதாவது ஃபர்ஸ்ட் நாள் வாங்கின பிராமணன் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக வராங்க. இந்த மாதிரி நீங்கள் எனக்கு தானமாக கொடுத்த பசு காணோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக வராங்க. ஆனால் வர நேரத்தில் என்ன ஆயிடுது அப்படின்னா, இவங்கள பார்த்துடுறாங்க. ரெண்டாவது அன்னைக்கு தானமாக வாங்கிட்டு இது நம்மளுக்கு நேற்றுக்கு அரசர் கொடுத்த பசுவாச்சே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரின்னு போயிட்டு அரசர்கிட்டையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நேற்றுக்கு நீங்கள் எனக்கு தானம் கொடுத்தது அந்த பசு வந்து அரண்மனையிலே வந்து கலந்துடுச்சு போல இருக்கு, இன்னைக்கு நீங்கள் அதே இன்னொரு பிராமணனுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு. ஓ அப்படியே, சரி பரவாயில்ல, நான் வேணா உங்களுக்கு இன்னொரு பசு வேணா நான் வந்து தானமாக தட்டுமானது, வேண்டாம் வேண்டாம், எனக்கு நேற்றுக்கு நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அதே கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து திரேதாயுகத்தில் நடக்குது. சரிங்களா? துவாபர யுகத்தில், திரேதாயுகத்தில், சத்தியுகத்துலலாம் என்ன இருக்கோ அதை வச்சு ஹாப்பியாக வாழக்கூடிய நிலையில் உள்ளவங்க மனிதர்கள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. சரிங்களா? தன்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஹாப்பியாக இருக்கணும், அந்த நிலையில் இருப்பாங்க. அதுவும் பிராமணர்கள் இல்லையா, அவங்களாம் எப்படி இருப்பாங்க? ஹாப்பியாகவும் இருப்பாங்க தன்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு. ஸோ அந்த வகையில் அவங்க இருக்காங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து அதனால் அரசர் சொன்னப்போ, எனக்கு நீங்கள் நேற்று என்ன கொடுத்தீங்களோ அதே கொடுங்க, வேறு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கலியுகத்தில் அப்படி இருக்குமானா, ஓ அப்படி அந்த பசு இல்லாமல் நிறைய பசு கொடுக்குறீங்களா, சரி ஓகே நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம் இல்லையா? ஆனால் இது வந்து திரேதாயுகத்தில் நடக்கிற பாஸ்ட் டைம் இது. அதுக்கப்புறம் வந்து சரி அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அன்னைக்கு தானமாக கொடுத்தாங்கல்ல அந்த பசு இன்னொரு பிராமணனுக்கு, அந்த பிராமணனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு, இந்த மாதிரி நீங்கள் வந்து தெரியாமல் நான் ஒரே பசு தானம் பண்ணிவிட்டு, அதனால் இந்த பசுவை நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு வேறு தானமாக கொடுக்குறேன் அப்படின்வாங்க. அந்த பிராமணன் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை, எனக்கு நீங்கள் இதை தான் கொடுத்தீங்க, நான் இதே வச்சுக்கிறேன், இதுவே எனக்கு போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே 2 பேர்ட்டையும் காம்ப்ரமைஸ் பண்ணி பார்க்குறாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு நான் வேறு நிறைய பசு, நிறையா பொன் பொருள்லாம் தரேன் அப்படின்னு 2 பேர்ட்டையுமே சொல்கிறாங்க. 2 பேருமே அக்செப்ட் பண்ணிக்கல, அந்த பசுவையும் அவங்க எடுத்துக்கல. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நாளும் முடிஞ்சிடுது. அப்புறம் அரசரும் சரி ச- கம் காம்ப்ரமைஸ் ஆகலை, சமரசம் ஆகலை. அதனால அடுத்த நாளும் அவங்க நிறைய தானம் தர்மம்லாம் பண்ணுறாங்க. அப்படியே அந்த இதுவும் போயிட்டே இருக்கு. அப்புறம் ஒரு நாள் அவங்களுக்கு இறப்பு அப்படின்றது வருது. அப்போ வந்து யமதர்மர் வராங்க. வந்துட்டு, இந்த மாதிரி நீங்கள் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சீங்க, சொர்க்கத்தில் உங்களுக்கு நிறைய வந்துட்டு சந்தோஷங்கள்லாம் இருக்குது, ஆனால் ஒரே ஒரு தவறு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே நிருங்கமராஜர் கேட்பாங்க, என்ன தவறு அப்படின்னு வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரே பசுவை 2 பிராமணனுக்கு தானம் பண்ணிட்டீங்க, அதுதான் தவறு அப்படின்னோடனே, இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட கஷ்டத்துக்கு தண்டனை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறீங்களா, இல்லை சந்தோஷத்துக்கு தண்டனை எடுத்துக்கிறீங்களா, சாரி இது இன்பத்தை எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவங்க வந்து நான் கஷ்டத்துக்கான தண்டனை எடுத்துக்கிறேன் அப்படின்வாங்க. அப்போ பார்த்தா அவங்க வந்து ஒரு பெரிய தண்ணி இல்லாத கிணத்துல பெரிய மரபள்ளியாக அவங்க வந்துருவாங்க. சரிங்களா? வந்துட்டு அப்படியே அவங்களோட வாழ்க்கை இருக்கும். அதுதான் என்னன்னா, இறப்புன்றது எல்லாருக்கும் உண்டு. அதே சமயத்துல இறக்கும் நேரத்துல நம்ம பக்தி பண்ணோம் அப்படின்னா, விஷ்ணு தூதர்கள் வருவாங்க. சரிங்களா? அதே இல்ல அப்படின்றப்ப யம தூதர்கள் வருவாங்க. 2 பேர் வருவாங்க. ஒண்ணு பக்தி பண்ணோம்னா விஷ்ணு தூதர்கள் வருவாங்க. நம்மள பகவான் லோகத்துக்கு கூட்டு போவாங்க.
இல்ல பக்தி நம்ம பண்ணல அப்படின்னா யமதூதர்கள் வருவாங்க. நம்மளோட இந்த பாப கணக்கு, புண்ணிய கணக்குலாம் பார்த்து அதுக்கேத்த மாரி நம்மளுக்கு கஷ்டங்களும், சந்தோஷமும் கிடைக்கும். சரிங்களா? இதுதான் வந்து இறக்கும் நேரத்தில நடக்கிறது. ஸோ இப்ப இவங்க வந்து ஒ இவங்களோட லைஃப்லயும் அத நம்ம பார்க்குறோம். இல்லைங்களா? ஒரே ஒரு தப்பு, அதுவும் தெரியாம பண்ண தப்பு தான். தெரிஞ்சு கூட பண்ணல. அதுவும் நல்ல விஷயம் தான் பண்ணாங்க. பாபமான செயல் கூட வந்துட்டு ஏதோ அடுத்தவங்கள துன்புறுத்தி அப்படிலாம் பண்ணாங்களான்னா, அதுவும் கிடையாது. நல்ல விஷயம் தான் செய்ய போனாங்க. அதுல ஒரு தெரியாம ஒரு தப்பு வந்துருச்சு. அந்த தவறுக்கு ஒரு பெரிய மரபல்லியா தண்ணி இல்லாத கிணத்துல இருக்கிற மாரியான ஒரு பனிஷ்மென்ட் கிடைச்சிருது. அப்பதான் வந்து அவங்க கேட்பாங்க யமதர்மராஜர்ட்ட, "இந்த பாவத்திலேருந்து நான் எப்ப வந்து வெளியில வருவேன்?" அப்படின்னு. உடனே இந்த மாரி பகவான் வந்து துவாபர யுகத்துல கடைசியில வருவாங்க. அப்ப வந்து அவங்களோட ஸ்பரிசம் பட்டு உங்களுக்கு பாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே சரின்ட்டு இவங்களும் அதுக்கப்புறம் அ திரேதாயுகத்திலேருந்து துவாபரம் கடைசி வரைக்கும் சரிங்களா? அந்த பல்லியா அந்த தண்ணி இல்லாத கிணத்துல இருக்காங்க. ம். அப்போ ஒரு தடவ வந்துட்டு பகவானோட ஃபேமிலி சரிங்களா? கிருஷ்ணாவுக்கு தான் 16,108 குயின்ஸு அப்புறம் அவங்களுக்கான குழந்தைங்கலாம் இருக்காங்களே, எல்லாரோடையும் அவங்க வந்து இருக்காங்க. அப்போ வந்து அந்த கிணத்துல போய் பார்க்கும்போது பார்த்தா, இந்த பெரிய மரபல்லிய பார்ப்பாங்க. அ உடனே அத வந்து வெளியில எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, முடியாது. அப்ப பகவான்ட்ட போய் சொல்லுவாங்க. இந்த மாரி அந்த கிணத்துல வந்து ஒரு மரபல்லி இருக்கு அப்படின்னு. சரி பகவானுக்கு தான் பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர்லாம் தெரியும். நம்ம தான் பார்த்தோமே இல்லையா? நேத்து அத்தியாயத்துல கூட. நெறைய இடத்துல நம்ம பார்ப்போம் பகவத்கீதையில. அதனால தான் அவங்க பகவான், நம்மலாம் ஆத்மா. சரிங்களா? அவங்களுக்கு அனைத்தும் தெரியும். நமக்கு தெரியாது. ஸோ, அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ ஆ போயிட்டு நிருகமகாராஜர பார்க்குறாங்க. அவங்க அது பல்லிய பார்க்குறாங்க. அவங்களுக்கு தெரியும். இது வந்து நிருகமகாராஜர்ன்னு. இது எல்லாருக்கும் தெரியணுமேன்றதுக்காக அவங்க வந்து கேட்குறாங்க. அப்ப அவங்க கை பட்ட உடனே ஒரு பெரிய அந்த ஒரு தேவ சொரூபம் அவங்க எடுக்குறாங்க. சரிங்களா? எடுத்துட்டு பகவான்ட்ட நடந்தத சொல்றாங்க. பகவானுக்காக இல்ல, எல்லாருக்காகயும். சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க வந்து அ பகவானோட அதாவது அவங்களோட புண்ணிய கணக்கெல்லாம் அ தீர்ந்ததுக்கப்புறம் அவங்க வந்து பகவான் லோகத்த அடையிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா, பகவானோட சம்பந்தம் ஏற்பட்டாலே கண்டிப்பா என்ன ஆயிடும்? முக்தின்றது கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில அ இந்த இதில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் இந்த ஸ்டோரியில அப்படின்னா, நல்லது தான் செஞ்சாங்க. ஆனா பலனை எதிர்பார்த்து செஞ்சாங்க. அதுலயும் அவங்களுக்கு தெரியாம செஞ்ச ஒரு தவறுல ஒரு பனிஷ்மென்ட் கிடைக்குதுன்றத பார்க்குறோம் இல்லைங்களா? அ அதே வந்து இன்னொரு ஸ்டோரி இருக்கு. அது என்னன்னா அம்பரீஷ் மகாராஜர் ஸ்டோரி. சரிங்களா? அம்பரீஷ் மகாராஜர் யாரு? அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து ஒரு சிறந்த அரசர். சரிங்களா? பகவானோட கிரேட் டிவோட்டி அவங்க. ம். அ அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அ அதாவது நம்ம வந்து நவவித பக்தி அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? அந்த நவவித பக்தியில எல்லா பக்தியும் அவங்க வந்து நல்லபடியா அவங்க வந்து பண்றவங்க. அ அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்னு 9 வகையான பக்தி இருக்கு. இது 12வது அத்தியாயத்துல பார்ப்பீங்க. ஸோ அந்த நவவித பக்தி எல்லாமே பண்றவங்க அவங்க. ஆ ஃபுல்லா கிருஷ்ண கான்ஷியஸ்னஸ் லைஃப்ல இருக்கிறவங்க. சரிங்களா? கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்க. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவங்க ஏகாதசி ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க. அப்போ வந்து ஏகாதசி ஃபாஸ்டிங்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஃபுல்லா பகவானோட அ பக்தியில ரொம்ப எல்லா நாளும் ஈடுபடணும். ஏகாதசி அன்னைக்கு நெறைய இன்னும் முடிஞ்ச வரைக்கும் ஈடுபட்டு நம்ம வந்து அன்னைக்கு ஒரு சில வழிமுறைகள்லாம் இருக்கு. சரிங்களா? அந்த வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணி விரதம் இருந்து, அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு ஃபாஸ்டிங்க முடிக்கணும். சரிங்களா? அதுதான். ஸோ அந்த மாரி அவங்க வந்து ஃபாஸ்டிங் இருக்கும்போது துர்வாசர் வராங்க அவங்களோட அரண்மனைக்கு. இவங்களுக்கு ரொம்ப ஹேப்பி ஆயிடுது. அப்பாடா! நம்மளோட எப்பயுமே டிவோட்டீஸ்க்கு வந்து எல்லாரோடையும் இருக்கும்போது ரொம்ப ஹேப்பியா இருப்பாங்க. சரிங்களா? அப்ப வந்து அவங்க வந்து அ ஹேப்பி ஆயிடுறாங்க. துர்வாச முனிவர் வந்தோனே. நம்ம அரண்மனைக்கு ரிஷி வந்திருக்காங்க, முனிவர் வந்திருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நம்ம ஃபாஸ்டிங்க கன்க்ளூட் பண்ணலாம் அப்டின்ட்டு. அப்ப என்ன ஆகுதுன்னா, துர்வாசர் சொல்றாங்க, "நான் போய் அ குளிச்சுட்டு வரேன், ஸ்நானம் பண்ணிட்டு வரேன். நீங்க வந்து வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்" அப்படின்னு. சரின்னு இவங்களும் போறாங்க. ஆனா வரதுக்கு லேட் ஆகுது. ஏகாதசி ஃபாஸ்டிங் வந்து துவாதசி அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நம்ம முடிக்கணும். சரிங்களா? அதுதான். அப்படி முடிக்கலன்னா, அந்த பலன் அந்த அது அது அந்த அந்த விரதத்தோட வழிமுறை அதுதான். துவாதசி அன்னைக்கு நம்ம வந்துட்டு அந்த ஃபாஸ்டிங்க கன்க்ளூட் பண்ணணும். ஆனா நேரம் ஆகவும் இவங்களுக்கு என்ன செய்றதுன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு குரு கிட்ட கேட்குறாங்க. இந்த மாரி அ ஃபாஸ்டிங் முடிக்கணும். ஆனா இன்னும் துர்வாசர் வரல. ஏன்னா வீட்ல ஒருத்தவங்க விருந்தாளின்னு வந்துட்டாங்கன்னா, அவங்கள விட்டுட்டு நம்ம சாப்பிடுறதுன்றது ரொம்ப பெரிய தப்பு. சரிங்களா?
எப்பயுமே விருந்தாளி வராங்க அப்படின்னாலே, கெஸ்ட் வராங்கனாலே நம்மளுக்கு நிறைய பாகவத்துல நம்மளுக்கு வந்து இது இருக்கு. சுதாமா அவங்கள பகவான் எப்படி வரவேற்கிறாங்க, நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம் இல்லைங்களா? குச்சையில இருக்கத எப்படி வரவேற்கிறாங்க அப்படின்னு. அது மாதிரி அக்ரூரர் எப்படி வரவேற்கிறாங்க, பீஷ்மர் எப்படி வரவேற்கிறாங்க அவங்களோட கெஸ்ட் எல்லாம் அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய பார்ப்போம். பாகவதம் இனிமேல் நீங்கள் நிறைய கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணுவீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதனால் விருந்தினர் அப்படின்னு வரும்போது அவங்கள நம்ம நல்ல முறையில் நம்ம வரவேற்கணும். ஸோ அவங்கள விட்டுட்டு சாப்பிடக்கூடாது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஆம், அந்த துவாதசி டைம் வந்து முடிய போகுது. அந்த ஃபாஸ்டிங் பிரேக் பண்ணுற டைம் வந்து முடிய போகுது. விரதம் முடிக்க வேண்டிய நேரம். அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குரு கிட்ட கேட்குறாங்க. அப்போ குரு சொல்கிறாங்க, சாப்பிட தான் கூடாது, தீர்த்தம் எடுத்துக்கலாம், துளசி தீர்த்தம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சரின்ட்டு அம்பரீஷ் மகாராஜரும் துளசி தீர்த்தம் எடுத்துப்பாங்க. சரிங்களா? இது வந்து துர்வாச முனிவருக்கு தெரிஞ்சிடும். அவங்க தான் நல்லபடியாக தவம் பண்ணுறவங்க இல்லையா? தவம் பண்ணுறவங்களுக்கு இந்த மிஸ்டிக் பவர்லாம் இருக்கும். சரிங்களா? ஆம், ம், தன்னை தானே சின்னதாக்கிக்கிறது, தன்னை தானே பெருசாக்கிக்கிறது, அந்த மாதிரியான அஷ்ட சித்திகள்னு சொல்லுவாங்க. அந்த பவர்லாம் அவங்களுக்குலாம் அதிகமாக இருக்கும். என்ன நடக்குதுன்றதெல்லாம் அவங்களால உணர முடியும். சரின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, தெரிஞ்சுக்கிறாங்க இதை. அப்போ கோபம் வந்துடுது. துர்வாசருக்கு கோபம் வரும் இல்லையா? நேராக வந்து அரண்மனைக்கு வராங்க. அம்பரீஷ் மகாராஜரை பார்த்துட்டு அவங்களோட தலையிலேருந்து ஒரு முடி எடுத்து கீழே போட்டு அதுலேருந்து ஒரு டீமன் வருது. சரிங்களா? அந்த அசுரன் வந்து அவங்கள அழிக்கிறதுக்காக போறாங்க. அந்த நேரம் சுதர்ஷனை வந்து அந்த அசுரனை அழிச்சிடுது. சரிங்களா? இதெல்லாம் பாகவத்துல இருக்கிற ஸ்டோரிஸ். ம். சுதர்ஷன் வந்து அவங்கள அழிச்சிடுது. அதுக்கப்புறம் துர்வாசரையும் துரத்த ஆரம்பிக்குது. துர்வாசர் உடனே பயந்துட்டு அங்க உள்ளவங்க கிட்ட என்னை காப்பாத்துங்க அப்படின்றாங்க. யாராலையும் முடியல. அப்புறம் சொர்க்கத்துல போய் கேட்பாங்க. அங்கேயும் யாராலையும் முடியாது, தேவர்களாலையும். அப்புறம் பிரம்மா கிட்ட போவாங்க. வை சத்தியலோகம். அங்க போய் பிரம்மா கிட்ட கேட்பாங்க. பிரம்மா சொல்லுவாங்க, சுதர்சனத்தை எடுத்து யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு. அப்புறமா சிவபெருமான லோகத்துக்கு போவாங்க. சரிங்களா? அங்கேயும் வந்துட்டு சிவபெருமான் சொல்லுவாங்க, சதாசிவ லோகத்துல அஹ், சுதர்சனத்தை எதிர்த்து எதுவும் பண்ண முடியாது, நீங்க வந்து நாராயணர்கிட்ட போங்க அப்படின்வாங்க. சரி, நாராயணர்கிட்ட போவாங்க, வைகுண்டம் போவாங்க. சரிங்களா? அப்படின்னா அந்த தவத்தோட வலிமை பாருங்க. அவங்க எவ்வளவு தூரம் போறாங்க. இருக்கிறது பூலோகம் இப்போ. ஆனா அவங்களால எங்க போக முடியுது? சொர்க்கம் போக முடியுது, சத்தியலோகம் போக முடியுது, சதாசிவலோகம் போக முடியுது, அதுக்கப்புறம் வைகுண்டமும் போறாங்க. வைகுண்டத்துல போய் நாராயணரையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி சுதர்ஷனம் வந்து என்னை வந்துட்டு உம், இது துரத்துது அப்படின்னு, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. நீ வந்து யாராவது என்னை அபச்சாரம் பண்ணாலும் பரவாயில்ல, நான் பொறுத்துப்பேன். ஆனால் என்னோட டிவோட்டிஸ் அபச்சாரம் பண்ணியிருந்தா நான் அதை வந்து பொறுத்துக்க மாட்டேன். என் சுதர்ஷனமும் நான் சொன்னால் கேட்காது அப்படின்வாங்க. அப்போதான் தெரிய வரும் இவங்களுக்கு, துர்வாச முனிவருக்கு, வைஷ்ணவர்களோட கிருஷ்ணாவோட டிவோட்டி எவ்வளோ உயர்ந்தவங்க, அவங்களுக்கு எவ்வளோ பவர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நான் என்ன பண்ணணும்னா, நீ யார்கிட்ட அபச்சாரப்பட்டு அவங்க கிட்டே போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நேரா வந்து அம்பரீஷ் மகாராஜரோட அரண்மனைக்கு வருவாங்க. அங்க அம்பரீஷ் மகாராஜர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி, துர்வாசர் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும், நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஆனா வந்து வந்து இவங்க வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காக வருவாங்க. அம்பரீஷ் மகாராஜர் உடனே அவங்கள வந்து, என்ன பண்றீங்க முனிவரே, நீங்க எவ்வளவு உயர்ந்தவங்க, என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க என்ன செஞ்சீங்களோ அது சரிதானே, நான் உங்களை விட்டு தீர்த்தம் எடுத்துக்கிட்டது தப்பு தானே, அதனால நீங்க கொடுத்த பனிஷ்மெண்ட் சரிதான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே துர்வாசர் அப்பதான், அதுதான் டிவோட்டிஸோட அடையாளம். சரிங்களா? டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாகத்துல வந்துட்டு 18.48 ஸ்லோகத்துல இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா, யாரும் தன்னை வந்து அவமானப்படுத்தினாலோ, யாரும் தன்னை வந்து கர்ஸ் பண்ணாலோ, சரிங்களா? யாரும் கொலை பண்ண வந்தாலோ, சரிங்களா? யாரும் துன்புறுத்த வந்தாலோ, டிவோட்டிஸ் வந்து எதுக்குமே வந்து ரியாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு. அது வந்து அடிமைத்தனம் இல்ல, அந்த வில் பவர். சரிங்களா? பகவான் டிவோட்டிஸ் வந்து அவ்வளோ ஹம்பிளா இருப்பாங்க அப்படின்றது தான். சரிங்களா? ஸோ இந்த இந்த ஸ்டோரியில பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஆக்சுவலா தீர்த்தம் தான் எடுத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஒரு டிவோட்டி அப்படின்ற ஒரு நிலையில அவங்க வந்து ரொம்ப எல்லாத்தையும் ஹம்பிளா, காருண்யத்தோட, அன்போட இருக்காங்க. யாருக்கும் கெடுதல் வரக்கூடாது அப்படின்ற எண்ணம் டிவோட்டிஸ்க்கு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ம், ஆ, இது அதுக்கப்புறம் வந்து சுதர்ஷனம் வந்து அம்பரீஷ் மகாராஜ் வந்து சுதர்ஷனத்திட்ட சொல்லுவாங்க. ஓகே, நீங்க வந்து அவங்களை எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சுதர்ஷனமும் பகவான்கிட்ட போயிடும். சரிங்களா?
ஸோ இதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா அம்பரீஷ் மகாராஜர் வந்து அவங்க ஒரு வைஷ்ணவா எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த நேச்சரோட ரொம்ப அந்த ஹம்பிளா, அதுக்கப்புறம் வந்து பக்தியில் ரொம்ப சிறந்தவங்களா, எல்லாருக்கிட்டேயும் அன்போடு உள்ளவங்களா இருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆம், பகவான் என்ன பண்றாங்க? தன்னோட பக்தனுக்கு ஒரு சோதனைன்னும் போது உடனே அவங்கள பாதுகாக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அதனால தான் இந்த ஸ்டோரி தான் நான் ஃபர்ஸ்ட்டு கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்க்கு வர்றதுக்கு ஒரு உந்துதலான ஒரு ஸ்டோரியா இருந்தது. ஏன்னா ஒரு டிவோட்டி எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறோம். பகவானும் டிவோட்டிக்கிட்ட எப்படி அவங்க பாதுகாக்கிறாங்க, பிரகலாத் மகாராஜர் எப்படி பாதுகாக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அப்போ தான் ஏன் நம்ம டிவோஷனல் சர்வீஸில் பகவான்கிட்ட நம்ம யார் யாரையும் போய் சமாதானப்படுத்துகிறோம், எல்லாரையும் நம்ம வந்துட்டு சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஆனால் பகவானை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணோம், பகவானை பக்தி பண்ணோம் அப்படின்னா எல்லாரையுமே நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். ஏன்னா பகவானோட பக்தர்கள் எல்லாரையுமே எல்லாத்தையுமே அன்பாக தான் இருப்பாங்க, எல்லாரையுமே கேர் பண்ணுவாங்க. அந்த ஒரு வகையிலையும் நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். பகவானுக்காக நமக்காக பண்ணும்போது தான் நம்மளுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் பகவானுக்காக பண்ணும்போது ஈஸியாக வரும். இன்னொன்று பகவானும் வந்து அவங்களோட டிவோட்டீஸை அழகாக ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதனால கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அப்படின்றது நம்ம வந்து ரொம்ப அழகாக பக்தியை நம்ம ஸ்ரீகரிச்சுக்கணும். சரிங்களா? பகவானும் யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க, டிவோட்டீஸும் யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க. அதே மாதிரி பகவானும் டிவோட்டீஸ் எப்பயும் ஹாப்பியாக வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, டிவோட்டீஸ் அவங்ககிட்ட ஹாப்பியாக பக்தி பண்ணுவாங்க. இப்படி ஒரு உறவு தான் இந்த கிருஷ்ண பக்தி அப்படின்றது. சரிங்களா? நம்மளால மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம், பகவானும் வந்து ஹாப்பி ஆயிடுவாங்க. ஸோ அதனால எல்லாமே சந்தோஷம்தான், எல்லாமே மங்களகரமானது தான் அப்படின்றது தான் கிருஷ்ண உணர்வு. சரிங்களா? நல்ல ஆசையை நம்ம ஸ்வீகரிச்சுக்கணும். நம்மளுக்கு அதுக்கான பிராப்தம் நல்லபடியாக பகவான் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம ரொம்ப ஹாப்பியாக நம்ம பக்தி மார்க்கத்தில் இருக்கணும். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா மாசி. துளசி ராணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. न्याये सा नित्य सन्यासी यो नत्वे वेष्टि न काङ्क्षति निर्बन्धवो हि மகாபாகோ சுகம் பந்தாத் பிரமுச்சதே. மொழிபெயர்ப்பு படிக்கிறதுங்களா? படிச்சு கொடுங்க மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. ஓகே. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். பலம் பொருந்திய போயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ அப்போ யார் ஒருத்தவங்க தன்னோட செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ அதனால் நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சந்நியாசம் அப்படின்றது எனக்கெல்லாம் சந்நியாசம் அப்படின்னா என்னென்னா காட்டில் போய் தவம் பண்ணுவாங்க ரிஷிகள் முனிவர்கள், அதுதான் சந்நியாசம் அப்படின்றது தான் ஒரு மேலோட்டமான ஒரு கருத்தாக இருக்கும் இல்லைங்களா? ஆனால் அப்படி இல்லை. என்னென்னா அது சந்நியாசம் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் யார் ஒருத்தவங்க தன்னோட செயல்களோட விருப்பு வெறுப்புகள் அற்றவங்களா இருக்காங்களோ அவங்க தான் நிரந்தரமான சந்நியாசி அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இருமைகளிலிருந்து, இந்த இருமைகள்ன்றது என்னன்னா இந்த வெற்றி தோல்வி, நண்பன் விரோதி, அந்த மாதிரிலாம் வருது இல்லையா? ஸோ அதுதான் அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து. இருமைகள்னா நண்பன் விரோதி, வெற்றி தோல்வி, குளிர் வெப்பம், இந்த மாதிரி ஆப்போசிட்ல சொல்றோம்ல, இந்த விஷயங்கள் தான் டியூவாலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஆத்மா ரிலேட்டட் தான். இப்போ நம்ம எல்லாருமே சோல்னா நம்மளுக்கு வந்து நண்பனும் கிடையாது, விரோதியும் கிடையாது. கரெக்ட்டா? ஆனா வந்து எல்லாருமே சமம் தானே. அந்த ஸ்லோகம் நம்ம பார்ப்போம். 5.18ல பார்ப்போம். ஆனா சரீரம் சார்ந்த விஷயத்துல பார்த்தோம்னா, அந்த இருமைகள் உண்டு. நண்பன், விரோதி, அப்புறம் வந்துட்டு குளிர், வெப்பம். குளிர், வெப்பம் ஆத்மாவ தாக்குதா? இல்ல. சரீரத்த தானே தாக்குது. குளிரா இருக்குன்னா உடம்புக்கு தானே அந்த குளிர் தெரியுது. வெப்பம்ன்றது உடம்புக்கு தானே தெரியுது. ஆத்மாவுக்கு தெரியுதா? இல்ல. இல்லையா? ஸோ அதனால இந்த இருமைகள் அப்படின்றது என்னன்னா, எப்பயுமே சரீரம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ அதனால அதில் எப்பயுமே நம்ம எப்படி இருக்கணும்னா விலகி இருக்கணும். ரெண்டுத்தையுமே சமமாக பார்க்கணும். அதுதான். சரிங்களா? பௌதீக பந்தத்தில் எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். அப்போ ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கும்போது நம்ம வந்து முக்தி அடைஞ்ச ஒரு நிலையில் இருக்கோம் அப்படின்றத பார்க்குறோம். இங்கே இன்னொருத்தவங்களோட ஸ்டோரி பார்க்குறோம். ஹரிதாஸ் தாக்கூரோட ஸ்டோரி. இவங்க யார் அப்படின்னா நாமாச்சாரியார்னு இவங்களை சொல்லுவாங்க. சைத்தன்ய மகாபிரபு நம்ம பார்க்குறோமா, அவங்களோட டிசைபிள் இவங்க. சரிங்களா? இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 22 ஹவர்ஸ் சாண்டிங் தான் பண்ணுவாங்க.
சரிங்களா? 3,00,000 முறை ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லுவாங்க அவங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நாமாச்சாரியார் அப்படின்னு இவங்கள சொல்றது ரொம்ப சிறந்த டிவோட்டி. சரிங்களா? சாண்டிங், ஏன்னா கலியுக தர்மம் சாண்டிங் தானே. ஸோ அதனால எப்படி சாண்டிங் பண்ணணும் அப்படின்றத நம்ம இவங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கலாம். நாமாச்சாரியார் இவங்க பேர். இவங்களோட பேரை வந்து கெடுக்கிறதுக்காக ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ப்ராஸ்டியூட்டை வந்து அவங்ககிட்ட அனுப்புவாங்க. சரிங்களா? ஏன்னா இவங்க ஒரு சன்னியாசி இல்லையா? அப்படி இருக்கும்போது ஆச்சாரியர் இவங்க. அவங்கள வந்து ஒரு பெண்மணி அவங்கள போய் சந்திச்சாங்கன்னா, பேர் வந்து தப்பாயிடும் இல்லையா? ஸோ அதனால ஒரு பெண்மணி அனுப்புறாங்க. அந்த பெண்மணி அவங்ககிட்ட போயிட்டு தன்னோட விருப்பத்த சொல்றாங்க. சரிங்களா? அப்போ வந்து ஹரிதாஸ் தாக்கூர் சொல்றாங்க, "இந்த மாரி நான் வந்து ஒரு சபதம் எடுத்திருக்கேன். இத்தனி தடவ சாண்டிங் நான் இன்னைக்கு பண்ணணும். அந்த மாரி அ ஒரு நாளைக்கு இத்தனி தடவ சொல்லணும். இத பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நான் வந்து உங்களோட ஆசைய நிறைவேத்துறேன்" அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சரின்னு அந்த பெண்மணியும் வெயிட் பண்ணுவாங்க. இவங்க ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நல்லபடியா சாண்ட் பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ட்டு. மறுபடியும் அன்னைக்கு நாள் என்ன ஆயிடும்னா முடிஞ்சிடும் சாண்டிங்லே. அடுத்த நாள் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் இந்த பெண்மணி அவங்க வீட்டுக்கு போவாங்க. போயிட்டு விருப்பத்தை சொல்லுவாங்க. உடனே இன்னைக்கும் எனக்கு சாண்டிங் பண்ண வேண்டியது இருக்கு. நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்க ஆசை நிறைவேற்றுறேன் அப்படின்வாங்க. உடனே சரி மறுபடியும் இவங்க சாண்ட் பண்ணுவாங்க. இந்த பெண்மணி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சாண்ட் பண்றதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கும் நாள் முடிஞ்சிடும். அடுத்த நாள் வாங்க அப்படின்வாங்க. அடுத்த நாள் அந்த பெண்மணி வருவாங்க. வந்துட்டு அவங்க சாண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு டிவோட்டியோட ஒரு பவர் அப்படின்றது. சரிங்களா? தானும் கிருஷ்ண பக்தியில இருப்பாங்க. தன்கிட்ட வரவங்களையும் அவங்க கிருஷ்ண பக்தியில கொண்டு வருவாங்க அப்படின்றது. சரிங்களா? கிருஷ்ண உணர்வில் செயல்கள்ன்றது ரொம்ப உயர்ந்ததான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இவங்களையும் என்ன பண்றாங்க? அவங்க ஒரு சிறந்த பக்தையா அவங்க மாத்துறாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? அதுதான் அந்த கிருஷ்ண உணர்வோட சக்தி மகிமை அப்படின்றத பார்க்குறோம். அடுத்தது இந்த ஸ்லோகத்துல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன். சரிங்களா? தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போலவே அவன் பாப விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஆஹ் இந்த ஸ்லோகத்துல நம்ம இங்க பிக்சர்லயே பார்க்குறோம். என்ன இருக்கு? தாமரை இலையில நீர், எப்பயுமே தாமரை இலையில நீர் பட்டுச்சுன்னா அது வந்து அதுல ஒட்டாது இல்லைங்களா? உருண்டு ஓடிடும். ஸோ அது மாதிரி நம்ம வந்து நம்மளோட கடமைகளை செய்யணும், பற்றுதல் இல்லாம செய்யணும். ஆனா அதோட பலன்களை பகவான்கிட்ட அர்ப்பணிக்கணும் அப்படின்றத பார்க்கணும். எதுக்கு? பகவானுக்கு நம்ம பலன்கள் வேணுமா? அப்பதான் அவங்க ஹாப்பியா இருப்பாங்களா? அப்படின்னா இல்ல. அவங்க வந்து ஆத்மாராமா. சரிங்களா? அவங்களுக்கு ஜட உலக விஷயங்களோட எந்த சம்மந்தமும் இல்ல. ஆனா எதனால நம்மள அர்ப்பணிக்க சொல்றாங்கன்னா, நம்மளோட இந்த கர்ம வினை. ஏன்னா ஒரு ஒரு கர்மாவோட பலன் இருந்தாலும் நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில வந்துருவோம். அந்த கர்மாவோட பலனை தீர்க்கிறோமோ இல்லையோ, நிறைய இன்னும் கர்ம பலனை சேகரிச்சிடுவோம். சரிங்களா? அதனால மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கிற மாதிரி ஆயிடும். அதனால பகவான் என்ன சொல்றாங்கன்னா, எந்த செயல் செஞ்சாலும் அதோட பலனை என்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிடு அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அப்ப நம்ம என்ன என்ன ஆகும்? கர்ம பலன் இல்லாம இருப்போம். நம்ம பகவான் லோகத்தை அடைய முடியும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல பக்தி மார்க்கமான செயல்களை நம்மள ஈடுபடுத்திக்கணும். ஸோ அந்த மாதிரி கடமையை வந்து செய்யணும். பலனை பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணும்போது தாமரையிலே எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல பாப விளைவுகள் உன்னை தீண்டாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இப்ப அர்ஜுனன் வந்து என்ன பண்ணணும்? அவங்களோட கடமையான சத்திரிய தர்மம் பண்ணணும். அதுல வந்து அவங்க வந்து தனக்கு ராஜ்யம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக அவங்க போர் பண்றாங்களான்னா இல்ல. பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ண வகையில அவங்க வந்து போர் பண்ண போறாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு அந்த போர்ல அவங்க யாரையாவது அழிச்சா கூட அந்த பாப விளைவுகள் அவங்களை என்ன பண்ணாது? தீண்டாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? நம்ம பிரபுபாதாவும் பார்த்தீங்கன்னா நிறைய கிருஷ்ணா கான்ஷியஸ் பொதுவா அவங்க என்ன பண்ணியிருக்கலாம் பிரபுபாதா? அவங்களே பக்தி பண்ணி சரி ஓகே பகவத்கீதை படிச்சு பக்தி பண்ணணும்னு தெரிஞ்சு நான் பக்தி பண்ணி நான் பகவான் அடைஞ்சிடுறேன். அவங்களாம் ஆச்சாரியர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்ததோட விஷயமே என்னன்னா, எல்லாரையும் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல கொண்டு வரணுன்றதுக்காக தான் அவங்க வந்திருக்காங்க. சரிங்களா? இருந்தாலும் ஒரு விஷயத்துக்கு நான் பக்தி பண்ணேன், நான் முக்தி அடைஞ்சா போதும் அப்படின்னு இல்ல. என்ன பண்றாங்க? எவ்ளோ சிரமத்துக்கு நடுவுலயும் அவங்களோட வாழ்க்கைய நம்ம படிச்சோம்னா தெரியும். கொஞ்சம் நெஞ்ச சிரமம்லாம் இல்ல. அவ்ளோ சிரமத்துக்கு நடுவுலயும் என்ன பண்றாங்க? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். நம்ம ஹிஸ்டரியில எப்பயுமே நம்ம பார்த்தோம்னா சரித்திரத்துல எல்லா டிவோட்டீஸும் அவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? ஆனா, அந்த பக்தியில ஸ்திரமா இருப்பாங்க. அதுதான். அந்த கஷ்டங்கள்ல நம்மளுக்குலாம் ஒரு துளி கூட கிடையாது. உண்மையிலேயே சொல்லணும்னா.
சரிங்களா? அப்ப நம்ம என்ன லேர்ன் பண்றோம் அப்படின்னா, சிரமங்கள்ன்றது இந்த ஜட உலகத்தோட இயல்பு. அது வந்துட்டு நம்ப ஜட உலகத்துல இருந்துட்டு நான் சந்தோஷமா இவ்வளோ கஷ்டத்துலயுமே நம்ம வந்து பகவான்ட்ட போகணும்னு நினைக்கிறது ரொம்ப துர்லபமா இருக்கு. இல்லைங்களா? இவ்வளோ கஷ்டங்களுக்கு நடுவுலயும் முக்தி அடையணும் அப்படின்னும்போது, இல்ல பரவால்ல இங்கேயே இருந்துக்கலாம். அப்படின்ற மாரி தான் ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? ஆனா, ஆ இதுலயே சந்தோஷமே இந்த உலகத்துல இருக்குன்னா நம்ம போவோமான்னா போவே மாட்டோம். பகவான் லோகம் பக்கம் யோசிக்க கூட மாட்டோம் இல்லைங்களா? ஸோ அதனால இந்த இடத்தோட நேச்சர் என்னன்னா சிரமம் தான். அந்த சிரமத்துக்கு மத்தியிலயும் எப்படி பக்தி பண்றதுன்றது தான் தன்னோட டிவோட்டிஸ் மூலியமா பகவான் நமக்கு சொல்றாங்க. சரிங்களா? அதனால நெறைய நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளும் பக்தி பண்ணணும். எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். பிரபுபாதா எப்படி பண்ணாங்களோ அவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸ ஃபாலோ பண்ணி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம 5.18ல என்ன பார்க்குறோம்னா, அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான். அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அடக்கமுள்ள பண்டிதர்கள் நம்ம இங்கேயும் பார்க்குறோம் பாருங்களேன். அந்த டிவோட்டி அப்படின்னும்போது அந்த ஹம்பிள்னஸ் அப்படின்றது கூடவே வந்துரும். ஏன்னா ப்ரைடு இருந்ததுன்னா கிருஷ்ணா கிட்ட போறது ரொம்ப சிரமம். சரிங்களா? ப்ரைடு இல்லாம அந்த ஹம்பிளோட நம்ம இருக்கணும். அடிமை அப்படின்றது கிடையாது. ஹம்பிளா இருக்கிறது அப்படின்றது. சரிங்களா? அவங்க தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஞானத்தின் வாயிலாக டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ். சரிங்களா? வேதத்தின் அ அ இது வேதம். பகவத்கீதை, பாகவதம். சரிங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதன் வாயிலாக என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாய், நாயை தின்பவன் எல்லாரையும் அவங்க வந்து சமமா பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இது மாதிரி நம்மளால பார்க்க முடியுமான்னா, கண்டிப்பா பார்க்க முடியும். அததான் அந்த நாலேட்ஜ் இப்ப நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? இந்த பிக்சர்ல பார்க்குறோம் இல்லைங்களா? எல்லாரோட இதயத்திலயும் யார் இருக்கா? பகவான் இருக்காங்க. அதே மாரி எல்லார்கிட்டயும் சோலும் இருக்கு. இல்லைங்களா? அதனால நம்ப 2ண்ட் சாப்டர்ல நம்ம என்ன படிக்கிறோம்? ஆத்மா அப்படின்றத நம்ம படிக்கிறோம். ஆத்மான்றது சச்சிதானந்த ஸ்வரூபம். ஒரே மாரி தான் இருக்கும். ஒரு ஸ்பார்க் மாரி தான் இருக்கும். சரிங்களா? ம். ஏதாவது வித்தியாசம் இருக்குமா? இல்ல ஃபீமேல், மேல்ன்ற டிஃபரன்ஸ் இருக்குமா ஆத்மால? இருக்காது. சரிங்களா? உயர்ந்தவன், தாழ்ந்தவன்ற டிஃபரன்ஸ் இருக்குமா? இருக்காது. பணக்காரவங்க, ஏழைன்ற டிஃபரன்ஸ் இருக்குமா? இருக்காது. சரிங்களா? அனிமல்ஸ், பேர்ட்ஸ், ஹியூமன்ஸ்ன்ற வித்தியாசம் இருக்குமா? இருக்காது. ஆத்மான்னு பார்த்தோம்னா எல்லாருமே ஒரே மாரி தான் இருப்போம். சரிங்களா? அது மாரி கூடவே யார் இருக்கா? பகவான் இருக்காங்க. பரமாத்மா இருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில கற்றறிந்த பிராமணன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லார்கிட்டயும் இருக்கிற அந்த ஆத்மாவ தான் பார்ப்பாங்க. கூடவே பரமாத்மாவ பார்ப்பாங்க. அதனால அவங்களால எல்லாரையும் சமமாவும் பார்க்க முடியும். எல்லாரையும் மரியாதையும் பண்ண முடியும். ஏன்னா எல்லா ஆத்மாவும் பகவானோட டிவோட்டீஸ் தான். இல்லைங்களா? அதே மாரி பகவான் இப்ப நம்ம முன்னாடி கிருஷ்ணா வந்திருக்காங்க அப்படின்னா, நம்ம யாரையாவது கஷ்டப்படுத்துவோமா? அப்படின்னா இல்ல. இல்லையா? நம்ப அவங்கள என்ன பண்ணுவோம் நம்ப? நம்ம அவங்கள பகவான் முன்னாடி வந்து என்ன பண்ணுவோம்? அவ்வளோதான். அதானே நம்மளோட லட்சியமே இல்லைங்களா? அ ரொம்ப எஸ்டசில வந்துரும். ஸோ அந்த மாரி எல்லாருக்குள்ளயும் பகவான் இருக்காங்க. எல்லாருமே ஆத்மா, பகவானோட டிவோட்டீஸ் அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாரையும் சமமாவும், அவங்க கிட்ட அன்பாவும், கேரிங்காவும் நம்மளால இருக்க முடியும். சரிங்களா? அப்படி இல்லாம நம்ம இந்த சரீரத்த பார்த்தோம்னா, இது வந்து டாகு, இது வந்து டைகரு, இது வந்து மனிதன். அ அந்த மாதிரி நம்ம அந்த சரீரம் அது நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் 2ண்ட் சாப்டர்ல. சரீரம்ன்றது ட்ரெஸ் மாரி. கர்மாவுக்கு ஏத்த மாரி நம்மளுக்கு நெறைய சரீரம் கிடைக்கும். அப்படின்றத பார்த்துட்டோம். இல்லைங்களா? இந்த டாக் இப்ப இங்க இருக்குன்னா, அதோட கர்மாவுக்காக அது வந்து என்ன பண்ணியிருக்கு? டாகா பொறந்திருக்கு. அதேமாரி இந்த லயன் இங்க இருக்குன்னா, அதோட கர்மாவுக்காக அதுக்கு அந்த சோலுக்கு லயன்ற அந்த பிறப்பு கிடைச்சிருக்கு. இவங்க வந்துட்டு சேஜா இருக்காங்கன்னா, அவங்களோட கர்மாவுக்கு ஏத்த மாரி அவங்களுக்கு அந்த சேஜ்ன்ற அந்த ஒரு பொசிஷன் கிடைச்சிருக்கு. அப்ப அந்த கர்மாவுக்கு ஏத்த மாரி அந்த சரீரம் கிடைக்கும். அந்த சரீரம் நிரந்தரமற்றது, மாற்றத்துக்கு உட்பட்டது அப்படின்றது தெரியும். அப்ப சேஜ் என்ன பண்ண மாட்டாங்க, டிவோட்டீஸ் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, அந்த சரீரத்த பார்த்து டிஃபரன்ஷியேட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? இவங்க உயர்ந்தவங்க, இவங்க தாழ்ந்தவங்க அப்படின்லாம். ஆத்மாவையும், பகவானையும் பார்ப்பாங்க. அதனால எல்லாரையும் சமமா பார்க்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? 5.22 ஸ்லோகத்துல ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் சரிங்களா? அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ம். குந்தியின் மகனே, இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இங்க நம்ம வந்து 5 அனிமல்ஸ் பார்க்குறோம். சரிங்களா? அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எல்லாம் சேர்த்து. இங்க பார்த்தீங்கன்னா விட்டில் பூச்சி இருக்கு. அப்புறம் இங்க மான் இருக்கு, இங்க யானை இருக்கு, இங்க மீன் இருக்கு, இங்க தேனீ இருக்கு. ம்.
இப்போ வந்து விட்டில் பூச்சிக்கு வந்து வெளிச்சம் பார்த்த உடனே அது என்ன பண்ணும், அந்த வெளிச்சத்தில் போய் விட்டு அதோட உயிரை விட்டுரும் இல்லைங்களா. விட்டில் பூச்சி அதோட உயிரை விட்டுருது. மான் என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்கு இனிமையான இசை கேட்டுச்சுன்னா அது மயங்கிடும். அப்போ அது என்ன பண்ணும், வேடுவன் இனிமையான இசை வாசிச்சாங்கன்னா அந்த இனிமையான இசையை தேடி அது போகும், வேடுவன்கிட்ட மாட்டிக்கும். மீன் வந்து அந்த இது அந்த வலையில் வந்து அவங்க வந்து தூண்டிலில் வந்து உணவு வச்சுருந்தாங்கன்னா அது என்ன பண்ணும், சாப்பிடணுன்ற ஆசைப்பட்டு அது போய் அந்த தூண்டிலில் மாட்டி உயிரை விட்டுருது. அதே மாதிரி இந்த வண்டு வந்து அந்த பூவோட வாசனையை தெரிஞ்சுக்கிட்டு பூ இருக்குன்னு தெரிஞ்சு அங்கே என்ன பண்ணுது, போயிட்டு அந்த தேனை வந்து எடுத்துக்கிறதுக்கு போகுது. அது அந்த தேனை சுவைச்சு சுவைச்சு அந்த நேரம் போனது தெரியாமல் இருக்கும்போது அந்த பூ வந்து என்ன பண்ணிடும், சாயந்தரம் ஆனால் மூடிடும் இல்லையா. ஸோ அப்போ அந்த பூக்குள்ளே மாட்டி அது இருந்துருதுன்றதை பார்க்குறோம். அது மாதிரி இந்த ஆண் யானை வந்து பெண் யானையை வந்து வேடுவன் அனுப்புவாங்க. அந்த பெண் யானை மேலே உள்ள ஆசையினால பின்னாடியே போய் வேடுவன் வச்சிருக்கிற அந்த பள்ளத்தில் விழுந்துருதுன்றதை பார்க்குறோம் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி இந்த 5 புலன்கள் பார்க்கறது, கேட்கறது, சுவைக்கிறது, நுகர்றது, அதுக்கப்புறம் இந்த தொடுப்புலன், இந்த ஒரு இதில் தான் வீக். இது எல்லாமே மீன் வந்து நாக்கில் மட்டும்தான் வீக்கு சரிங்களா, சுவைக்கிறதுல. அதே மாதிரி மான் வந்து அந்த இனிமையான இசையில தான் அது வந்து வீக்கு இல்லைங்களா. அப்போ ஒரு சென்ஸ் வந்து வீக்காக இருக்கும் போதே இந்த அனிமல்ஸ் என்ன ஆயிடுது, போயிட்டு கஷ்டத்தில் மாட்டிக்குது. நம்மளுக்கெல்லாம் எப்படின்னா 5மே ரொம்ப வந்துட்டு வீக்காக இருக்கும் சரிங்களா. எல்லா புலனும் இது ஹியூமன்ஸ்க்கு வந்து ஹாப்பியாக வச்சுக்கணும், அதுதான். பொதுவாக ஜென்ரலாக சொல்லுவாங்களே, வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னா சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். என்ஜாய் பண்ணணும், வாழ்க்கைனா என்ஜாய் அப்படின்னு தானே இப்போல்லாம் உள்ள ஜென்ரேஷனில் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. ஸோ அதனால் மனிதர்களுக்கு 5 புலனுமே வந்துட்டு வீக்காக இருக்கும். அப்போது நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும் இல்லையா. ஸோ அதனால் ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால், ஏற்கனவே நம்ம 2nd சாப்டரில் 3rd சாப்டரில் நேற்று சாப்டர்லையும் பார்த்தோம். ஜட புலன்களின் தொடர்பினால், இது வந்து லைட்டு ஜட புலன், அந்த பார்க்கறதுல லைட்டு அதை பார்க்குது, அந்த தொடர்பு ஏற்பட்டு இன்பம் துன்பம் வருது இல்லைங்களா. அது இன்பம் நினச்சி போகுது. அந்த மான் வந்து அந்த இனிமையான இசை வந்து இன்பமாக இருக்குது அதுக்கு. அதுக்கப்புறம் அது வேடுவன்ட்ட மாட்டிக்குது, துன்பம் ஆயிடுது இல்லைங்களா. ஸோ அது மாதிரி நமக்கு வாழ்க்கையில் வர அந்த இன்பம் துன்பத்துக்கு காரணம் என்னென்னா, அந்த ஜட புலன்களின் தொடர்பினால், புறப்புலன் இன்ப விஷயங்களில் தொடர்பு ஏற்படுறதுனால அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. நிறையா இருக்கும், எண்ணற்ற விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்கும் நம்ம புலன்களை ஈர்க்கறதுக்கு. ஆனால் யார் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்களோ, டிரான்சென்டென்டல் நாலேஜில் இருக்காங்களோ, அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னை சரியா, ஏன்னா பள்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், விலகி தான் போவோம் இல்லைங்களா. ஜட உலக வாழ்க்கையிலேயே ஒரு இடத்துல நம்மளுக்கு வாழ்க்கையில் ஏதோ கஷ்டம் வருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை சரி பண்ணிப்போம் இல்லைங்களா. அப்படியே பரவாயில்ல, கஷ்டம் வந்தால் பரவாயில்ல நம்ம வாழ்வோமா. ரோடை நம்ம வந்துட்டு எதுவுமே கவனிக்காமல் கிராஸ் பண்ணுவோமா, ஹைவேயை இல்லை, கவனமாக பார்ப்போம், கார் வருதா, பஸ் வருதா, ஏதாவது வருதா அப்படின்றத பார்ப்போம், பார்த்து தான் கிராஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. அப்படி இருக்கிற நம்ம இந்த புலனின்ப விஷயங்கள்னால்தான் நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சி வருது, இன்ப துன்பங்கள் வருது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், அறிவுடையவன் அதில் பங்கெடுத்துக்க கூடாது. நம்மளாம் அதை புலனின்ப விஷயங்களை பங்கெடுத்துக்கூடாது சரிங்களா. அப்போ எல்லாத்தையும் விட்டுறதான்னா புலன்களை பகவான் மேலே என்கேஜ் பண்ணணும். அதை தான் நம்ம 3rd சாப்டரில் பார்த்தோம். சாப்பிட்ணுமா, சாப்பிட்லாம், ஆனால் என்ன பண்ணணும், பிரசாதமாக எடுத்துக்கணும். அதனால் பக்தி மார்க்கம் வந்து ஈஸியானது தான் சரிங்களா. நம்ம புலன்களை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா என்கேஜ் தான் பண்ண போகிறோம். அது மாதிரி கேட்கணுமா, நல்ல பகவத்கீதை கேட்கலாம், லெக்சர்ஸ் நிறைய கேட்கலாம், பாகவதம் கேட்கலாம், பஜன் கீர்த்தன் கேட்கலாம் சரிங்களா. ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் அழகழகாக பாடியிருக்காங்க, அதெல்லாம் போட்டு நம்ம கேட்கலாம். நம்மளுக்கு அது தூய்மை ஏற்படுத்தும், பக்தியில் முன்னேற்றம் ஏற்படுத்தும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் நம்ம நிறைய கேட்கணும். ஸோ அது மாதிரி நம்ம வந்து இந்த ஜடப்புலனின்ப விஷயங்கள்லேருந்து விலகி நம்ம இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. ஏன்னா இந்த துன்பங்களுக்கெல்லாம் ஆரம்பமும் முடிவு இருப்பதால் அறிவுடையோன் அதில் மகிழ்ச்சி அடைவதில்லைன்றதையும் நம்ம பார்க்குறோம் சரிங்களா. அதுக்கு அடுத்தது இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டண்ட், எனக்கு ரொம்ப வந்துட்டு என்னென்னா ரியலைசேஷன் என்னென்னா, தற்போதைய உடலை நீக்கும் முன்பு. நம்ம இப்போ ஒரு 4 நல்ல கிளாஸ் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. பக்தி தான் சிறந்தது, எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வரோம், நான் ஆத்மா எல்லாம் அண்ணே, சரி ஓகே எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் கூடாது சரிங்களா. பகவான் ரொம்ப தெளிவாக இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாங்க, தற்போதைய உடலை. ஏன்னா இப்போ நம்மளுக்கு எல்லாமே அமைப்பு, நம்ம எல்லாருக்கும் பக்தி மார்க்கத்தில் வர்றதுக்கு ஏதாவது குறை இருக்கா அப்படின்னா இல்லை. நல்ல பானஃபைட் பரம்பரை இருக்குது, நல்ல டிவோட்டிஸ் அசோசியேஷன் இருக்குது, மந்திரம் இருக்குது, குரு இருக்காங்க, உடம்புல தெம்பு இருக்குது,
டைம் இருக்குது பகவத்கீதை கிளாஸ்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு, சாண்டிங் பண்ணுறதுக்கு. அப்போ எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குது. எதுக்கு? பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில் வர்றதுக்கு. கரெக்டுங்களா? ஸோ அந்த வகையில் நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு குறையும் இல்லை வாழ்க்கையில் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் சொல்லிக்கணும். சரிங்களா? ஸோ அது ஹியூமன் லைஃப் வேறு இருக்குது நமக்கு. சரிங்களா? அதனால் தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும். இந்த புலனின்ப விஷயங்கள் நம்மளை வந்து தாக்கும்போது நம்ம கவனிக்கணும். இந்த புலனின்ப விஷயத்தை நான் எப்படி பக்தி மார்க்கமாக கொண்டு வர்றது, அவ்வளவுதான். கண்ட்ரோல்லாம் பண்ண வேண்டாம். சரிங்களா? பக்தி மார்க்கமாக எப்படி கொண்டு வர்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு பக்தியில் நம்மளை கொண்டு வந்துடணும். அப்போ காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான் அப்படின்ற நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த உலகத்திலேயே எப்படி இருப்பாங்களா? மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இதுவே வைகுண்ட கோலோகம் தான். யார் ஒருத்தவங்க இவ்வளவு தெரிஞ்சு பக்தி சிறந்தது, புலன்களை பக்தி மார்க்கத்தில் கொண்டு வரணும், நம்ம பக்தி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு வைகுண்டத்தில் போய் தான் சந்தோஷம் இல்லை, இருக்கும் இடமே அவங்களுக்கு வைகுண்டம் அப்படின்றது தான். சரிங்களா? ஏன்னா நம்ம அங்கேயும் என்ன பண்ண போகிறோம்? பக்தி தான் பண்ண போகிறோம். அது இங்கேயும் நம்ம பக்தி தான் பண்ணுறோம். சரிங்களா? 5.29 ஸ்லோகம், லாஸ்ட் ஸ்லோகம் இது இந்த அத்தியாயத்தில். எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் நானே அப்படின்றத பகவான் சொல்கிறாங்க. சரிங்களா? நம்ம என்னதான் நம்ம யாகங்கள் தவங்கள் இதெல்லாம் செஞ்சாலும், இப்போ தேவர்களுக்கே நம்ம பண்ணாலும் சரி, சரிங்களா, அதனால் கடைசியாக யாருக்கு தான் போகுது அப்படின்னா பகவானுக்கு தான். ஏன்னா தேவர்களை உருவாக்குனவங்களும் பகவான் தான். சுப்ரீம் அவங்க ஒருத்தவங்க தான். சரிங்களா? மற்ற எல்லாருமே அவங்களோட டிவோட்டிஸ் தான். ஸோ அந்த வகையில் எல்லா யாகங்கள் தவங்கள் இதெல்லாமும் அனுபவிக்கிறது நான் தான் அப்படின்றத சொல்கிறாங்க. லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவனும் நானே அப்படின்றத இங்கே பார்க்குறோம். அதுக்கப்புறம் எல்லா உயிர்வாழிகளையும் உற்ற நண்பன். சரிங்களா? பாகுபாடு பார்க்குறாங்களா அப்படின்னா இல்லை. இப்போ வந்து யானை இருக்குது, அனிமல்ஸ் இருக்குது, அதுக்கு என்ன வேணுமோ அதையும் பகவான் கொடுக்குறாங்க, சாப்பாடு, இல்லைங்களா? அதே மாதிரி எல்லா உயிரினத்துக்கும் தேவையான வாழ்வாதாரம் அப்படின்றத பகவான் வந்து நல்லபடியாக கொடுக்குறாங்க. எல்லா உயிரினத்தோட ஆசையும் நிறைவேற்றுறாங்க, இல்லைங்களா? என்னென்ன உயிரினங்கள் ஆசைப்படுறாமோ அதை நிறைவேற்றுறாங்க. ஆனால் நம்ம நல்ல ஆசையாக படணும், அதுதான். சரிங்களா? அப்போ எல்லாருக்கும் உற்ற நண்பன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம அப்படிப்பட்ட உற்ற நண்பனான பகவானை நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்ம மகான் லோகத்தை நம்ம அடைய முடியும். சரிங்களா? ஸோ என்னை பற்றிய முழு உணர்வில், கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். அவங்கள இந்த மாதிரி கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்களுக்கு ஜட துயரங்கள் என்ன பண்ணாது, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாது அப்படின்றத தான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இதான் நம்ம 5th சாப்டர் நம்ம பார்க்கறது. வாஞ்சாகல்பத்தருபஸ்ய கிருபா சிந்துபேய வச்ச பதிதானம் பாவனேப வைஷ்ணவேபியோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ சில